இந்த மல்டிமீட்டர் ப்ரோபை புதுசா வாங்கி அதை அன்பாக்ஸ் பண்ணி மல்டிமீட்டர்ல எப்படி கனெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோல ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, பேச்சுவாக்கில் ரெட் ஒயரை காமன்ல போட்டுட்டீங்க, இன்னொரு தடவை வீடியோ பாருங்க, பார்க்க செக் பண்ணா பொசுங்கிரும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எஸ், அவங்க சொன்னது கரெக்ட் தான். அதாவது மல்டிமீட்டர் பொறுத்த வரைக்கும் காமன்ல பிளாக் கலர் ப்ரோபையும் வோல்டேஜ் கண்டினியூட்டி அதே போல மில்லி ஆம்ஸ் 20 ஆம்ஸ் செக் பண்றதுக்காக நம்ம ரெட் கலர் ப்ரோபையும் பயன்படுத்திக்கணும். ஏன் காமன்ல தான் பிளாக் கலர் ப்ரோபை கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா சில விதிமுறைகள் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்ல பிளாக் கலர் தான் நியூட்ரலுக்காகவும் நெகட்டிவ்காகவும் மென்ஷன் பண்றாங்க அப்படின்னு. அதே போல ஏசி வோல்டேஜ்ல நியூட்ரலும் டிசி வோல்டேஜ்ல நெகட்டிவ் தான் ரிட்டர்ன் பார்த்தா செயல்படுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். சோ அதன் அடிப்படையில் மல்டிமீட்டரோட பிசிபி போர்ட்ல நெகட்டிவ் டெர்மினலோட இந்த காமன் ப்ரோப் கனெக்ட் ஆகியிருக்கும், அதாவது காமன் போர்ட் கனெக்ட் ஆகியிருக்கும். சோ பிளாக் கலர் ப்ரோபை காமன் போர்ட்ல கனெக்ட் பண்ணிட்டு மத்த போர்ட்ல ரெட் கலர் ப்ரோபை கனெக்ட் பண்ணி செக் பண்ணா நமக்கு கிடைக்கிற வேல்யூ அக்யூரேட்டா கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா இந்த காமன் போர்ட் தான் வோல்டேஜுக்கும் ஆம்ஸுக்கும் கண்டினியூட்டி செக் பண்றதுக்கும் ரெஃபரன்ஸ் பாயிண்டா அமையுது. தென் ஸ்டாண்டர்டைசேஷன் ஒரு விஷயம் இருக்கு, அதாவது ஒரு பொருளோட மெஷர்மெண்ட் உலகம் ஃபுல்லா ஒரே அளவா இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதன் அடிப்படையில் காமன்ல தான் பிளாக் கலர் வயர் இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாய கடமை. சோ இப்போ வோல்டேஜ் செக் பண்றதுக்காக பிளாக் கலர் ப்ரோபை காமன்லயும் ரெட் கலர் ப்ரோபை வோல்டேஜ்லயும் போட்டு செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுல 5 ஆம்ப் சாக்கெட் பொறுத்த வரைக்கும் ரைட் சைடுல ஃபேஸ் லெஃப்ட் சைடுல நியூட்ரல் இருக்கும் அப்படிங்கிறதுனால ரெட் கலர் ப்ரோபை ரைட் சைட்லயும் பிளாக் கலர் ப்ரோபை லெஃப்ட் சைட்லயும் வச்சு மெஷர் பண்ணிக்கலாம். ஈஸியா ப்ரோபோட கலர் வச்சு செக் பண்ணிக்கலாம். இந்த கலர்ஸ் கொடுக்கிறதுக்கான ரீசனும் இதுதான். அதே போல ஆம்பியர் செக் பண்றதுக்கு நம்ம காமன்ல இருக்கக்கூடிய பிளாக் கலர் ப்ரோபை எடுக்கவே கூடாது, ரெட் கலர் ப்ரோபை மட்டும் மாத்தி கனெக்ட் பண்ணி செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ப்ராப்பரான கனெக்ஷன் கொடுத்து செக் பண்றதுனால 3 அட்வான்டேஜஸ் இருக்கு. 1 அக்யூரேட்டான வேல்யூ, 2 சேஃப்டி ஃபார் மல்டிமீட்டர், 3 உள்ளுக்குள்ள இருக்க ஃபியூஸ் போகாம இருக்கும். சோ மல்டிமீட்டர்ல ப்ராப்பரான பிளேஸ்ல ப்ரோபை கனெக்ட் பண்ணி உங்களோட மெஷர்மெண்ட்டை செக் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த பதிவோட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்பர் இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி. அதே போல மிக்ஸி கிரைண்டர் ஃபேனுக்கான டூல்ஸ் அண்ட் ஸ்பேர்ஸ் வேணும் அப்படின்னா மேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு டூல்ஸ்னு மெசேஜ் போடுங்க. பை.